சென்னை ரெடில்ஸ்ல இருக்கக்கூடிய சாம்ஸ் மோட்டார் கேரேஜ் தாங்க வந்திருக்கும். ஸோ கார் வந்து எப்படி அடிபட்டு ஃப்ளட்டு என்ன கண்டிஷன் இருந்தாலுமே ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. வெறும் 2012 மாடல் 2016 வந்து ஃபேஸ் லிஃப்ட் பண்ணிருக்கு. இது ஆக்சுவலாக ஃப்ளட் கார் கம்ப்ளீட்டாக ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் ரெடி பண்ணியிருக்காரு சொல்லியிருந்தேன். இந்த வெஹிக்கிள் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்து தான் தெரிஞ்சிருக்கோம். சுத்தமாக அப்படியே கம்ப்ளீட்டாக ஸ்கிராப் கண்டிஷன். கஸ்டமர் ஒரு 8 months ஒரு கேரேஜில் விட்டுருந்தாரு, நம்ம பல வீடியோவில் சொல்லியிருப்போம். கம்ப்ளீட்டாக இதில் எந்த ஸ்பாட்ஸுமே தெரியல. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அதே ரீஒர்க் பண்ணி போட்டு ஒரு 7-8 months வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மகிட்ட வந்தார், கம்ப்ளீட் கிட்ஸ் எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு எல்லா ஃபால்ட்டுமே முடிச்சாச்சு. முடிச்சதெல்லாம் கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். 15 daysலேயே பண்ணிவிட்டு அதை கஸ்டமர் நீங்கள் ஃபுல் வண்டி ரெஸ்டரேஷன் பண்ணி கொடுங்க, கம்ப்ளீட்டாக எனக்கு பிராண்ட் நியூ வண்டி மாதிரி வேணும்னாரு. நான் கஸ்டமர்கிட்ட சொல்லாமே டைப் 2க்கு மாற்றிட்டேன். நான் கஸ்டமர்கிட்ட இன்ஃபர்மேஷனே சொல்ல, ஏன்னா இதே காசு தான் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வரப்போதில்லை. எப்படியோ ஒரு வண்டியில் 2 ஹெட்லைட்ஸ் போயிருந்தது, பம்பரே இல்லாமல் தான் வந்தது, போனட் மட்டும் தான் கம்மியில் இருந்தது. ஸோ எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 15-16 மாடலுக்கு வந்து கன்வர்ஷனே பண்ணிட்டேன். ஸோ கஸ்டமர் இதை பார்த்தோன்னா கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பி ஆகிடுவார். வண்டி சொன்னதானே தெரியும் ஃப்ளட் கார்னு. ஸ்டார்ட் பண்ணி காமிச்சலாம். வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெஹிக்கிள் வேலையை முடிச்சு ஸ்டார்டிங்லாம் பண்ணியாச்சு. எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. இன்னும் ஒரு 10% ஒர்க் மட்டும் தான் இருக்குது. க்ளீனிங் ஒர்க்லையும் சரி, மெக்கானிக்கல் சைட்லேயும் சரி. ஸோ அதை நாங்கள் ஒரு மேக்ஸிமம் இந்த வீக் எண்டுக்குள்ளே இந்த வெஹிக்கிளை வந்து எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு டெலிவரி கொடுத்துருவோம். கம்ப்ளீட் ரெஸ்டோரேஷன் தான் ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ளட்டு கார் வந்து அண்ணன் வந்து நிறையா கார்ஸ் ரெடி பண்ணி கஸ்டமருக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மார்க்கெட்டில் வந்து கண்டிப்பாக அது ஃப்ளட்டு கார்னே இல்லாத மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போவுமே அந்த கியா நம்ம கொடுத்தோம்ல, அதை இப்போவும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. இப்போ அந்த கஸ்டமர்லாம் ஃபோன் பண்ணி ஷோரூமில் விட்டேன், இப்போ வரைக்கும் ஒரு ஃபால்ட்டும் வரல எங்களுக்கு அப்படின்னு சொல்லி போன வீக் எனக்கு ரிவ்யூ கொடுத்தாரு. சரிங்களா. ஸோ இவங்க ஷாப்பில் நிறைய கார்ஸ் ஆக்சுவலாக சேலுக்கு இருக்குது. ஸோ எல்லாமே வித் ப்ரைஸோடு நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். இது கஸ்டமர் காரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சதால இவ்வளோ செலவு பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ உங்ககிட்ட ஃப்ளட்டு காரு இல்லை ஆக்சிடென்ட் கண்டிஷனில் இல்லை என்ன கண்டிஷனில் இருந்தாலும் சரி, அது இந்தியன் வெஹிக்கிள்லேருந்து ஜெர்மன் கார் வரையும் பார்த்தீங்கன்னா இவங்க கேரேஜை சுற்றி ஒரு 30-40 கார்ஸ் ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஃபுல் அண்ட் நான் யூடியூப் சேனலில் கொடுக்குறேன். ஷாப்போ டீட்டெயில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீட் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான இன்னொரு